இன்றும் தொடர் கனமழை நீடிக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாநிலங்கள் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வானிலை அறிக்கை கடைசி வரை கேளுங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இந்தியாவின் கிழக்கு மாநிலங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பதிவாகி வருகிறது. குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், அசாம், சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ் ஆகிய மாநிலங்களில் கனமழையானது பதிவாகி வருகிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். அதே போல ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் பனிப்பொழிவு பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக கிழக்கு இந்தியா பகுதிகளில் தொடர் மழை நீடிக்கக்கூடும். தமிழகம் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்காது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை வரை பதிவாகும். மற்றபடி வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழகம் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை சற்று கணிசமாக மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 36.7 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் 36.2 டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகியிருக்கு. இந்த வெப்பநிலை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மேலும் கணிசமாக உயர வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களை விட இந்த வெப்பநிலையானது கணிசமாக உயர்ந்துள்ளது. இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.